யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பார்சிறியினுடைய பெடியனுக்கு ஒரு சவால் விடுப்பதாக இன்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் ஒரு காணொளி ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த காணொளியில் கிளிநொச்சியில் 11க்கும் அதிகமான மதுபான சாலைகளை பார்சிறியர் தான் எடுத்து கொடுத்ததாகவும் அது தொடர்பாக வேண்டுமென்றால் பார்சிறியனின் மகன் வழக்கு தொடர முடியும் எனவும் எந்த வழக்குகளையும் தான் சந்திப்பதற்கு தயாராக உள்ளதாகவும் பகிரங்கமாக இந்த சவாலை தான் பார்சிறியின் பெடியனுக்கு விடுவதாக அவர் தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தலைங்கரை போடுங்க பார்சிறி என்ற பெடியனுக்கு நேரடியான பகிரங்கால பார்சிறி இருக்கிறதானே போறது பழைய தட்டி வேண்ட உள்ள ஃபுட் சிட்டிகள் எல்லாமே வித்தா எத்த பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் ஆட்டோ பயோகிராஃபி எல்லாம் வேண்டலாம். என்ன பார்சிரியற்ற மகன் குளர்றார் வெளியில வந்து சொல்லி இருக்கு. பார்சிரியற்ற மகனுக்கு இந்த வீடியோ காட்டும் வெளியில வந்து சொல்லி இருக்குது 70 மில்லியன் 30 மில்லியன் எல்லாம் அடிச்சிருக்கணுமா பார்சிரியற்ற பிள்ளைகள். ஸோ பார்சிரியற்ற பிள்ளைகிட்ட சொல்லுங்க வழக்கு வேணும்னா வெளியில போட சொல்லு. சரிதான், நான் வெளியில வந்து சொல்லல அது முதுகெலும்பு இல்லையோ எனக்கு நல்ல முதுகெலும்பு இருக்கடாப்பா. எனக்கு சிங்களத்துல போய் சிங்கள இன்டர்வியூல போய் என்னுடைய தலைவர் தேசிய தலைவர், நான் இந்த பேரை சொன்னா உங்களோட சேனல் அடிபட்டு போயிடும், தலைவர்கிட்ட பேரை சொல்லாம சொல்றேன், எங்களுக்கு தெய்வம் என்று சொல்றதுக்கு சிங்கள இன்டர்வியூல சிங்களத்துல சொல்லி இருக்கிறேன். எனக்கு பார்சிரியற்ற மகன்கிட்ட சொல்லும்போ அப்படி அவர் தான் பார்சிரியற்ற மகன்டா, அவற்றை ஒப்பர் தான் 11 பார் வேண்டி இந்த கிளிநொச்சியில் அடிக்கிறவரண்டா, அவரை போய் வழக்கு போட சொல்லுங்கடா சார். வழக்க பார்க்க நேரே சொல்லியிருக்கு முழு பேர் வீடியோவில் இவருக்கு முடிய தலைங்கரை போடுங்க பார்சிரி என்ற படி எனக்கு நேரடியான பகிரங்க அழைப்பு. அவ கொப்பர் தான் பார் அப்படியே ஒரு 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 இனத்தை அழிக்கிறாங்களே. ஒரு இனப்ப நானும் தான் போய் கிலோ ஒரு காஸ்போக் இருந்தால் வழி அடிச்சுட்டு போகிறோம். அதுக்காக ஒரு ஒரு சமுதாயம் வந்து இந்த வடக்கு இலங்கையிலேயே அதிகுறைஞ்ச வருமானம் வர மாவட்டத்தில் A9 ரோட்ல 11 பார் அடுக்கிறது வந்து ஏற்றுக்கொள்கிறாங்க. ஒரு பாரை போட்டுட்டா கூட பரவாயில்லை. 11 பாரை கொண்டு வந்து பார்சிரியர் அடிக்கிறதை என்னால் ஏற்றுக்கொள்ளலாம். அதே ஒரு பாரை போட்டிருந்தா கூட ஓரளவு பரவாயில்லை. 11 பாருக்கு ஒரு 1 கோடி 10 லட்சம் ரூபாய் படியே அரசாங்கம் முண்ட வரைக்கும் பார்சிரியின் லிஸ்ட வழி அளவிடையில இப்ப பேர் குளர்றார் பாராளுமன்றத்துல இருந்து என்னண்டு அரசாங்கம் எல்லாம் ஜனாதிபதியை பேசாதீங்க கொண்டுனா முழு கல்லறா சொல்லி நான் நேரவே சொல்லியிருக்கேன். பார்சிரிட்டமான போட வழக்க போட சொல்லி நான் பாக்குறேன். அவட்ட ஒப்பர் தான் பார்சிரி, அவட்ட ஒப்பர் தான் 11 இது வேண்டினாண்டா பார் வேண்டாண்டா ஏற்றுக்கொண்டு போட சொல்ல ஒரு பிரச்சனை. ஜனாதிபதி அனுகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த போது யாழ்ப்பாண நாகவிகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்று சென்றிருந்தார். இந்த நிலையில் நாகவிகாராதிபதி இது தொடர்பாக அந்த சந்திப்பு தொடர்பாகவும் முக்கியமாக தையிட்டி திச ரஜமகாவிகாரை தொடர்பாக தான் ஜனாதிபதியிடம் தெளிவுபடுத்தியதாகவும் ஆனால் அவ்விடயம் தொடர்பாக ஜனாதிபதி எத்தகைய மறுமொழிகளை வழங்கினார் என்பது தொடர்பாக அவர் ஒரு விளக்கத்தை வழங்கியுள்ளார். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜனாதிபதி வந்து இந்த நாகவிகாருக்கு இந்த போதனைகளும் இது செய்கிறது நாங்களுடைய ஆசீர்வாதம் எடுத்து போனது. இந்த நேரத்திலே நான் ஜனாதிபதிக்கு சொன்னால் வடமாகாணத்தில் இருக்க பெரிய பிரதானமான பிரச்சனைக்கு தான் இந்த தமிழ் மக்களுடைய முக்கியமான பிரச்சனை வேறு வேறு இருக்கிறது. இதில் நான் சொன்னது இந்த தைட்டி திசவிஹார பிரச்சனை சுருக்கமாக பொதுமக்களுடைய காணி ரிலீஸ் பண்ண வேணும், இதையும் நாங்கள் ஜனாதிபதிக்கு சொல்லியிருக்கிறது. அடுத்த விஷயம் வந்து இலங்கை இது போதவத்து சரியான பிரச்சனை தான். இதெல்லாம் சுருக்க இது எல்லாம் இலங்கை இந்த யூத் மக்களுடையது பிரச்சனை மாதிரி இந்த ஜொப் வேறு வேறு ஜொப் மாதிரி இது வடமாகாண பிரதேசத்தில் ஃபேக்டரி மாதிரி சரிப்பான அந்த மக்களுடைய பிரச்சனை செய்ய வேணும், சுருக்க செய்ய வேணும் மாதிரி. அடுத்த விஷயம் வந்து இலங்கை எல்லாம் மக்களுடைய வேறு வேறு குலப்படி மாதிரி பொலிட்டிக்காக்களும் வேறு வேறு நடக்கிறது தான் சின்ன பிரச்சனை. பெருசா மாதிரி நடக்க இது இலங்கை எல்லாம் வேறு வேறு மெசேஜ் போவேன். இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போலீஸாக்களும் வேறு வேறு சேஃப்டி மாதிரி நடக்க மாதிரி நான் ஜனாதிபதிக்கு சொன்னால் இதுதான் சாராம்சமாக நான் සිංහලத்தில் நேர சொல்லுவேன். විශේෂයෙන් ජනාධිපතිතුමා අපි කීප වතාවක් ජනාධිපතිතුමා නාගවිහාරයට එන්න සූදානම් වුණත් යම් යම් කාරණා නිසා එතුමාට එන්න බැරි වුණා. මේ වතාවේ නාගවිහාරයට ඇවිල්ලා එතුමා බොහොම සතුටු වුණා. මොකද මම බොහොම මේ ප්‍රදේශයේ ජනතාවත් එක්ක ජීවත් වෙන කෙනෙක් හැටියට
ජනාධිපතිතුමා දන්නවා දමිළ ජනතාවගේ තියෙන ප්‍රශ්න වලට මම නිරන්තරයෙන් කතා කරනවා. ඒ සම්බන්ධව ජනාධිපතිතුමාට ලිඛිතව ලියුම් කිහිපයක්ම ඉල්ලීම් කරලා තියෙනවා. ඉතින් ඒ ජනතාවගේ ප්‍රශ්න අපි ජනාධිපතිතුමා අතරට යන්න සංනිවේදනය කරන්න අපි ගොඩක් මම හිතන්නේ ඇමතිතුමාලා කිහිප දෙනෙකුත් හිටියා. පොලිස්පතිතුමාත් හිටියා. ඒ හැම දිනාටම පිළිලීම් කරා මේ දමිළ ජනතාවට තියෙන ප්‍රධාන ප්‍රශ්නේ තමයි භාෂාමය ප්‍රශ්නය. ඒ භාෂාවලට හරිලන නිලධාරීන් පිරිසක් දාලා මේ ප්‍රදේශයේ තියෙන උග්‍රවන ගැටලු වලට කඩිනමින් විසඳුම් ලබා දෙන්න කියන එක. ඒ වගේම මේ ප්‍රදේශයේ යම් යම් අන්තවාදී ක්‍රියාකාරකම් කරන ජනතාව ඉන්නවා. යම් දේශපාලන අරමුණුලින් කටයුතු කරන අය ඉන්නවා. ඒ අයට අපි ඉක්මනින් පියවර අරගෙන ජාතිවාදී විදියටවත් වෙනත් විදියේ ආගම්වාදී විදියටවත් මේ ප්‍රදේශය තුළ යම් ගැටුම්කාරී තත්ත්වයන් ඇති නොකරන ලෙසට ජනාධිපතිතුමාට අපි උපදෙස් දුන්නා. අනිත් එක තමයි අපි යම් විදියකින් ආගමක හෝ වෙනත් විදියේ ජාතික යම් ප්‍රශ්නයක් උලුප්පාලමින් ජාතිවාදයේ අවුස්සනවා නම් නැත්නම් ආගම්වාදයේ අවුස්සනවා නම් ඒක මහා බරපතල ඛේදවාචකයක්. මොකද අපේ රට මම කිව්ව ජනාධිපතිතුමාට තමයි දැන් උඩ ගන්න පුළුවන්කම තියෙන්නේ. ඉතින් ඒක ඉක්මනට කරන්නත් නම් මේ කවුරුත් එකමුතුව අපේ වර්ග ભેදයකින් තොරව දමිළ සිංහල මුස්ලිම් මේ හැමෝම එකමුතුව කටයුතු කරන්න පුළුවන් පරිසරයක් නිර්මාණය කරන්න සීල අමාත්‍යංශ හරහා මේ සංහිඳියාවට යම් වැඩපිළිවෙලක් කරන්න කියන එක. ඉතින් ඒ කටයුතු යටතේ එතුමන්ට අපි ඉල්ලීම් කරා මේ ප්‍රදේශයේ අපි බොහොම සාමකාමීව ජීවත් වෙනවා සියලු ජනතාව. අපේ සියලු සර්වාගමික නායකතුමන්ලා අනිකුත් සියලු දෙනාම අපිත් එක්ක අත්වැල් බැඳගෙන කටයුතු කරනවා. ඒ වගේම මේ පොඩි ප්‍රශ්න ඉක්මනින් निराකරණය කරන්න ජනාධිපතිතුමා කටයුතු කරන්නේ කියන ඉල්ලීම තමයි අපි සිහිපත් කරේ. ඉතින් ඒ කියන එතුමා බොහොම කාරුණිකව මතක් කරා ඉක්මනින්ම ඒ සඳහා පියවර ගන්නවා බව. ඉදිරියේදී එතුමාගේ සියලු කටයුතු එතුමාගේ පුජ්‍යලික ලේකම්තුමා හරහා ඉක්මනට කටයුතු කරලා මේවා ප්‍රශ්න ගැන සොයා බලනවා කියන එකත් දැනුම් දීලා තමයි එතුමන් බැහැරව ගියේ. ඒ පිළිබඳව තමයි මේ ඇවිල්ලා ජනාධිපතිතුමා අපිත් එක්ක සාකච්ඡාව සිද්ධ කරේ. நீங்க கையடி காணி சம்பந்தமா காய்ச்சினீங்க தானே ஜனாதிபதி வந்துட்டு ஜனாதிபதி என்ன பதில் சொன்னார்? ஜனாதிபதி சொன்னா இது பொதுமக்களுடைய காணி சுருக்க ரிலீஸ் பண்ண முடியும் இதெல்லாம் தான் செய்யணும் மாதிரி தான் ஜனாதிபதி சொன்னார். இது கொஞ்சம் வேற பிரச்சனை மாதிரி இருக்கிறதான இந்த இந்த பிரதேசத்திலும் இது காணி எல்லாம் பொதுமக்களுடைய காணி சர்ச் பண்ணி இதெல்லாம் பீகாரில் பக்கத்தில் இருக்க மக்களும் இந்த காணி உரிமை இருக்க மக்களும் டிஸ்கஸ் பண்ணி இது சுருக்க ஆக்ஷன் எடுக்க மாதிரி தான் சொன்னேன். எவ்வளோ நேரம் சந்திப்பு நடந்தது? இந்த மாதம் 20ஆம் தேதி எல்லாம் மீட்டிங் நடக்கிறது. பொதுமக்களுடைய தைட்டி பீகாரில் பிரச்சனை நான் போகவில்லை. நானும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை. நான் சம்பந்தம் வந்த பொதுமக்களுடைய பக்கத்தில் தான் நான் சம்பந்தம். இந்த காணியும் இந்த விஹார சம்பந்தம் இருக்கு. நைனத்திவ் சாமியும் இந்த திஸ்ஸ விஹார சாமிக்கு தான் சொந்த ஐத்தியம் இருக்கிறது. எனக்கு சம்பந்தம் இல்லை. நான் பொதுமக்களுடைய பக்கத்தில் தான் நான் சொன்னேன். நயனாதி விஹாராதிபதியும் போய் சந்திச்சிருக்கேன் ஜனாதிபதி. ஓம் ஓம் இன்றைக்கு சந்தித்தேன்.